எப்படி போகும் பாடலுக்காக இந்த நடபாதையில் நிற்காதீங்க, ஒரு ஓரமாக வந்துருங்கண்ணா. நடபாதையில் நிற்காதீங்க. அரே பையா நிற்காத பையா.
मंत्री गेट बैठल छै கார்த்தியா அங்க துணி கட்டி வச்சிருக்க அந்த புடவை ட்ரம் இருக்கு பெரிய ட்ரம் இருக்கு பாத்தியா அது துணி கட்டி வச்சிருக்க ஒரே இல்லையா சரி வீட்டுக்கு போய் முடிச்சா வர இல்லை நாளைக்கு பார்க்கலாம் வீட்டுல வேலை ஒரு 2 வண்டி எடுத்தாங்க எல்லாரும் கொஞ்சம் வரதில்லை வரதுறேன்னு கிளம்புறப்ப பார்த்து வரேன்றான்.
Papa ini கொஞ்சம் அப்புறமே चलो चॉकलेट 4-5 वाले की 60 तो छोड़ अनारस काय अनारस हಣ್ಣು ಇದು ಯಾವನ ಅಯ್ಯೋ अनारस ಅವತ್ತು तरबूज हलवा वो सिर्फ दुकान लगा चार लगा वो आगन खाली फोटो काट देला बेटा छोटा काम